இது நார்மல் பிஞ்சஸ் சார் 300 ரூபாய் தான் பேர். இது வாங்கி பண்ணிங்கன்னா ஒரு வாரத்தில் முட்டை வைக்கும், 2 வாரத்தில் குஞ்சு போறீங்க, 5 நாளில் வெளியே வரும். மேக்ஸிமம் 7 முட்டை வைக்கும், 5 குட்டி இல்லை 6 குட்டி போறீங்க. எத்தனை நாளில் குட்டி போடும்? குட்டி வந்து 2 வாரத்தில் பொறிக்கும். 2 வாரத்துலேயே குட்டி போடுமா? 8 இது பெரிய பேர் தான், ப்ரீடிங் பேர். 300 ரூபாய் தான் பேர். ஃபீமேலா? மேல் ஃபீமேல் ரெண்டுமே இருக்கு. இது பெரிய பேர்னா கலர் இருக்கும், மூக்கு டார்க்காக இருக்கும் மேலுக்கு, இல்லை ஃபீமேல் வந்து லைட்டாக இருக்கும். எத்தனை மணினா ஒரு வாரத்தில் முட்டை வைக்கும், 2 வாரத்தில் குஞ்சு பொறிக்கும், 5 நாளில் வெளியே வந்துடும். குட்டி திரும்பி குட்டி பொறிச்சிட்டே இருக்கும். 7 முட்டை வைக்கும். இது கொட்டங்காச்சி மேலே வைக்கலாம், பெயிண்ட் டப்பா வைக்கலாம், பானை வைக்கலாம். தேங்காய் நார் போட்டால் எங்கே வேணாலும் வச்சு விட்டுருவாங்க. ஈஸியாக இருக்கும். ஆமாம், கத்துற வேலைலாம் இருக்காது, ஃப்ரீயாக இருக்கும். இது ஒரு காக்டெயில் சார். இது ரொட்டினா ஃபீமேலு, கிரே மேலு. எது இருந்தாலும் கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள் சார், ஒன்றும் ப்ராப்ளம். உங்கள் சேனல் பர்சனாக உன்னோட கம்பெனி கொடுக்கலாம் சார். ஓகே சார், தேங்க்ஸ். உங்கள் பேர் ப்ரோ? என் பேர் பிரவீன். பூந்தமல்லிருந்து வரோம். பூந்தமல்லிலாம் வச்சுருக்கீங்களா? ஃபார்ம் வச்சுருக்கீங்க? வீட்டில் ஃபார்ம் வச்சுருக்கேன். ஃபார்மே வச்சுருக்கீங்களா? சொல்லுங்கள். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃப்ரிக்கன் லவர்ஸ் இருக்குது. இது ஆஃப்ரிக்கன் லவர் சிக்கன் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பீஸ் 700 வரும். இவெல்லாம் கொஞ்சம் ஹை வெரைட்டி, ரிங் வெரைட்டி. இவெல்லாம் வந்து 1000 வரும் பீஸு. இவெல்லாம் 800 வருவான். 800 வருவான். இல்லை நம்ம டைம் ஆனால் வீட்டில் இருக்குது, நம்ம இங்கே கொண்டு வரலாம். அதெல்லாம் இப்போதைக்கு இது மட்டும் தான் கையில் இருக்குது. இது காக்டெயில் அடல்ட் ப்ரீடிங் மேரேஜ். இது ப்ரைஸ் 3 வருஷம் கொடுத்துருவோம் நம்ம. இது பாருங்கள், இது ஸ்மார்ட் கலர். இது டிஎன்ஏ போட்டு இருக்குது. இது பேர் 6 வருஷம் தான் கொடுத்துருவோம். இதை நீங்கள் நேரில் இருக்கிற ப்ரைஸ் நம்பர் தரோம். நம்ம கான்டாக்ட் நம்பர் சொல்லுவாங்க. 8056288977. கஸ்டமர்லாம் பெஸ்ட் ப்ரைஸே பண்ணி தரீங்க? பண்ணி தரலாம். பசங்க நேரில் பசங்க பண்ணி தரலாம். ஓகே ப்ரோ. சதீஷ். என்னுடைய நேம் வந்து சதீஷ். சதீஷ். என்னென்ன சேல்ஸ் பண்ணுறீங்க நீங்கள்? எவ்ரி வீக் வந்து காக்டெயிலு, ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸு, அப்புறம் கண்ணூர் நிறைய வெரைட்டிஸு. இப்போ லாஸ்ட் வீக் பார்த்தோம்னா நான் ஃபுல்லாக சன் கண்ணூர், க்ரீன் ஷேடில் கலரெல்லாம் விற்றுட்டேன். இந்த வீக் ஃபுல்லாக எல்லாமே இந்த பைனாப்பிள் தான். பைனாப்பிள் இந்த ரெட் கலர் தான் ஃபுல்லாக அந்த வீக் ஃபுல்லாக சேல் ஆகிருக்கு. சிக்கு வந்துருக்கு. எல்லாம் ஹேண்ட் ஃபீடிங் தான். இப்போ இது வந்து 2000. நான் வந்து குழந்தை பசங்க இப்போ சம்மர் டைமில் வந்து எல்லா பசங்க வீட்டில் இருக்கிறதுனால வந்து எல்லாம் வந்து கேட்கறதுனால நான் 1700 தரேன். 1700. ஆமாம். அப்புறம் வீட்டில் பப்பீஸ் இந்த கேட்டு ப்ரெஷன் கேட்டு வச்சுருந்தேன். லாஸ்ட் ஆஷ் கலரு இந்த இதில் எல்லாமே வச்சுருந்தேன். 3 சேல் ஆகிடுச்சு. இது ஒன்று தான் இருக்குது. 10ன்றது குட்டி பசங்க கேட்டால் 7000 நான் சேல் பண்ணுறேன். 7000 சேல்ஸ் பண்ணுறேன். ஆமாம், பண்ணுறேன். இது இதில் கான்டாக்ட் பண்ணால் நான் வந்து அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு மாதிரி நான் வந்து கொடுக்குறேன். நம்பர் பார்த்தீங்கன்னா 8838763320. ஃபார்ம் வந்து சரி ட்ரிப்ளிகேன் தான். ஓகே ப்ரோ. கஸ்டமர் சொன்னால் பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரீங்க? கண்டிப்பாக இதுவும் பெஸ்ட் ப்ரைஸ் தான். இது கம்மி பண்ணி தரேன் கண்டிப்பாக. ஏன்னா இப்போ சைல்டு இப்போ வந்து லீவ் டைமா எல்லாம் குழந்தைங்களாம் வந்து இது வந்து வாங்கிறதுக்கு விரும்புவாங்க. அதனால் கம்மி பண்ணி தரேன். ஏன்னா ஃபுட்டு தரீங்க சாப்பிட்றதுக்கு? இதுக்கு வந்து இது வந்து இப்போ ஹேண்ட் ஃபீடிங். இதுக்கு வந்து பெட் லைஃப்னு சொல்லிட்டு சரலாக இருக்குது. அது ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து 10 ml சிலிண்டரில் வந்து ஃபீட் பண்ணால் போதும். அதுக்கு எதுவும் தேவை கிடையாது. காலையில் நைட்டு மதியானம் 3 வேளை கொடுக்கணும். 3 வேளை கொடுக்கணும். அப்புறம் நம்ம அதுவும் செல்ஃபிங் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது சன்ஃப்ளவர் சீட்ஸு அதெல்லாம், அப்புறம் ஃப்ரூட்ஸு அதெல்லாம் கொடுக்க வேண்டியது தான். ஃபீல்டு பட்டு கொடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் புதுசு இதெல்லாம் குண்டாக இருக்கும். Artificial love, we just make it up, 'cause reality will never be good enough. And even if it was, we just mess it up, 'cause we already lost, addicted to the rush. I never meant to. ப்ரோ உங்கள் பேர்? கிரண் ப்ரோ. கிரணா. ஃபிஷ்லாம் எவ்வளோ? எல்லாமே 100 ப்ரோ. பீட்டா எல்லாமே 100. கப்பீஸ் இம்போர்ட்டட் 200. இது அல்பினோ ரெட்டு. ஓகே. எது இதா? அல்பினோ ரெட் இது. ஓகே. கேண்டி இருக்குது, கேண்டி ஃப்ளகார்டு இருக்குது, ஃபுல் மூன் இருக்குது, கேண்டி ஃபீமேல்ஸ் இருக்குது. ஃப்ளகார்ட்லாம் 100, ஃபுல் மூன்ஸ் 100, ஃபீமேல்லாம் 80. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். ஃபோன் நம்பர் 8838828117. ஓகே ப்ரோ, தேங்க்யூ. ஃபோனில் பார்க்கணும்.
வளர்க்க இடம் இல்லை எவ்வளோக்கா முயல்? 400 ரூபாய் ஜோடி. 400 ரூபாய் ஜோடியா? சரி. இந்த குட்டி அதான் 400 ரூபாய் ஜோடி. இது எவ்வளோ? அது வந்து அவருதா? சரி. அது 300 ரூபாய். சண்டே ஒண்டி தான் வருவீங்களா? வீட்டில் வளர்க்குறீங்களா? நான் முயல் வீட்டில் வளர்க்குறது தான். குட்டி போட்டுச்சுன்னு சொல்லி எடுத்து வந்து விற்க வந்திருக்கீங்களா? சரி, சூப்பர் தான். சொல்லுங்க, உங்கள் பேர்? என் பேர் வந்து ராஜுங்க. இந்த கான்டாக்ட் நம்பர் வந்து 9710809015. என்னண்ணா சேல் பண்ணுறீங்க? என்கிட்ட எல்லாமே இருக்குங்க ப்ரோ. கண்டகிரிக்கு எல்லாமே ப்ரீடிங் பேர் தான். இது காக்டெயிலு. ரேட் எவ்வளோ? ரேட்டு வந்து 3500. மேல் வந்து ஸ்பைடு, கொட்டை வந்து ரொட்டினா, எல்லாம் ப்ரீடிங் பேர் தான். இது காக்டெயில் வந்து ஃபேலு, மேல் ஃபீமேல் ப்ரீடிங் பேர். இது ஒயிட் பேஸு. இது ஒயிட் பேஸ் மேலு, ஒயிட் பேஸ் ஃபேலு. வெளியில் எத்தனை 6 ரூபா வரும். என்கிட்ட 5 ரூபா தான். 5000. எல்லாம் ப்ரீடிங் பேர் தான். ப்ரீடிங் பேர் தான். வெளியே எவ்வளோ வரும்? 5000, 6000 வரும். என்கிட்ட 5000 தான். 5000 தான். சரிங்களா? உங்கள் சேனல் பேர் சொன்னால் உணவோட கம்மி பண்ணி கொடுக்கலாம். கஸ்டமர் வந்தால் பெஸ்ட் ப்ரைஸே பண்ணி தரீங்க. நாங்கள் ஃபார்ம் வச்சுருக்கோம். ஃபார்ம் வச்சுருக்கீங்களா? அதனால் வந்து ஓன் ப்ரீட் தான் எல்லாமே. நாங்கள் பார்த்து கிளச்சி பார்த்து ரிசல்ட் பார்த்து தான் எடுத்துன்னு வருது. நல்லா வச்சுருக்கீங்க ஃபார்மு? 2-3 இடத்துல வச்சுருக்கோம் ப்ரோ. சரி. அதை நம்ம அதை மென்ஷன் பண்ணோம்னா எல்லாமே அங்கே இருக்கவங்களாம் போடுவாங்க. கரெக்டு தான், கரெக்டு தான். இதுவும் ப்ரீடிங் பேர். இது ரொட்டினா மேல் ஃபீமேலு. இது லெமன் எல்லோ ஃபீமேலு. மேல் வந்து ரொட்டினா. இதுவும் ப்ரீடிங் பேர். என்கிட்ட 3500 ரூபா தான். வெளியில் வச்சுன்னா 4 ரூபா மேலே வரும். இது நார்மல் லவ் பேர்ட்ஸு. 300 ரூபா நார்மல் லவ் பேர்ட்ஸு. ப்ரீடிங் ரூபாய்க்கு தெரியுங்க. 300 ரூபா ப்ரீடிங் பேர். ப்ரீடிங் பேர். எத்தனை மணி ஒரு வாரத்தில் முட்டை உட்காதுங்க. நான் கேரண்டி. அப்படிங்களா? என்கிட்ட இருக்கிற பொருளுக்கு நான் கேரண்டி. எனி டைம் எது ஒன்றாலும் கேட்கலாம். இல்லை ஏன்னா சந்தேகம் கூட ஃபோன் பண்ணிக்கலாம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை ப்ரோ. இது வந்து ரொட்டினா லவ் பேர்ட்ஸு. ரெட் ஐ ஆலிகுயின் மேலு, ரெட் ஐ ஃபீமேலு. இதுவும் 300 ரூபா தான் ரெட் ஐயில். இது ஷோ. இது வந்து 2500 ஆகுது. 2500. என்கிட்ட வந்து 1500 கொடுக்கலாம். உங்கள் சேனல் பேர் சொன்னால் உன்னோட கம்மி பண்ணி கொடுக்கலாம். இதுவும் ஷோ. இது 2000 ரூபா ஆகுது. 2000 ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. ஆமாம், ஹெட்டு, அந்த மார்க்கு, லென்த்து, சைஸு எல்லாம் பாருங்கள். அது லாஸ்ட்டில் இருக்குது. அதுக்கு இருக்குது லாஸ்ட்டில். இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. ஆல் அண்ட் ஷோ பட்ஜெட்னுவாங்க. லென்த்து, ஷோ, மார்க்கு, ஹெட்டு எல்லாம் பாருங்கள். 2000 ரூபா தான் என்கிட்ட. 2000 ரூபா. 2000 ரூபா தான். குவாலிட்டி நல்லாயிருக்கும். இது 500 ரூபா தான் பேர். இது ஷோ தான், கொஞ்சம் மீடியமாக இருந்தது. 500 ரூபா பேர். இது லவ் பேர்ட்ஸில் வந்து ரெட் ஐயில் வந்து ஃபேலோ. ரெட் ஐயில் வந்து ஃபேலோன்னுவாங்க. வெளியில் எடுத்துனா 800. என்கிட்ட வந்தீங்கன்னா 300 ரூபா தான் பேர். இது வந்து ஷோ சார். இது ஒரு ஷோ பேர்டு. இது என்கிட்ட 2000 ரூபா பேர். வெளியில் எடுத்தீங்கன்னா 3000 ரூபா கம்பல்சரி கேட்பாங்க. எல்லாமே நான் காட்டுறது எல்லாமே ப்ரீடிங் பேர் தான். இது ஒரு காக்டெயிலு. இதுவும் ப்ரீடிங் பேர். ப்ரீடிங் பேர் என்கிட்ட இதெல்லாம் கூண்டில் போட்டெல்லாம் ப்ரீடிங் பேர் தான். சிங்கிள்லாம் சிங்கிள். இது பிஞ்சஸில் வந்து ஹை குவாலிட்டி 2B 3B பிளாக் பஸ்டர்டு ஜம்போ எல்லாமே இருக்குது. இதுலேயே வெளியில் எடுத்திங்கன்னா 1000 வரும். என்கிட்ட எடுத்திங்கன்னா 500 தான். எது ஒன்றாலும் எடுத்துக்கலாம். பிளாக் பஸ்டர் 2B 3B பிளாக் பஸ்டர் எது ஒன்றாலும் எடுத்துக்கலாம். நார்மல் பிஞ்சஸ் வந்து 300 ரூபா. இது நார்மல் பிஞ்சஸ் சார். 300 ரூபா தான் பேர். இது வாங்கி பண்ணிங்கன்னா 1 வாரத்தில் முட்டை வைக்கும், 2 வாரத்தில் குஞ்சு பொறிக்கும், 5 நாளில் வெளியே வரும். மேக்ஸிமம் 7 முட்டை வைக்கும். 5 குட்டி இல்லை 6 குட்டி பொறிக்கும். எத்தனை நாளில் குட்டி போடும்? குட்டி வந்து 2 வாரத்தில் பொறிக்கும். 2 வாரத்துலேயே குட்டி போடுமா? எத்தனை இது பெரிய பேர் தான். ப்ரீடிங் பேர். 300 ரூபா தான் பேர். ஃபீமேலா? மேல் ஃபீமேல் ரெண்டுமே இருக்குது. இது பெரிய பேர்னா கலர் இருக்கும். மூக்கு டார்க்காக இருக்கும் மேலுக்கு. ஃபீமேல் வந்து லைட்டாக இருக்கும். எத்தனை மணினா ஒரு வாரத்தில் முட்டை வைக்கும், 2 வாரத்தில் குஞ்சு பொறிக்கும், 5 நாளில் வெளியே வந்தோம். குட்டி திரும்பி குட்டி பொறிச்சிட்டே இருக்கும். 7 முட்டை வைக்கும். இது கொட்டாங்கச்சி மேலே வைக்கலாம், பெயிண்ட் டப்பா வைக்கலாம், பானை வைக்கலாம்,
தேங்காய் நார் போட்டால் எங்கே வேணாலும் வச்சு விட்டுருவாங்க. ஈஸியாக இருக்கும். ஆமாம், கத்துற வேலைலாம் இருக்காது, ஃப்ரீயாக இருக்கும். இது ஒரு காக்டெயில் சார். இது ரொட்டினா ஃபீமேலு, கிரே மேலு. எது இருந்தாலும் கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள் சார், ஒன்றும் ப்ராப்ளம். உங்கள் சேனல் பர்சனாக உன்னோட கம்பெனி கொடுக்கலாம் சார். ஓகே சார், தேங்க்ஸ் சார். அதுக்கு ஆப்போசிட்ல சொல்லுங்க ப்ரோ. கான்டாக்ட் நம்பர் 8676269991. ஓகே ப்ரோ, தேங்க்யூ. சொல்லுங்க உங்கள் பேருண்ணா? என் பேர் பாலாஜி பிரதர். எங்கே ஃபார்ம் வச்சுருக்கீங்களா? நம்மளது பார்த்தீங்கன்னா இங்கே புளியாந்தோப்பில் இருக்குது. புளியாந்தோப்பா? நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் சன்கனூர் மட்டும் இல்லை, எல்லா பேர்ட்ஸும் கிடைக்கும். பேர்ட்ஸு, ஆன்செஸ்ட்டு, எல்லா பெட் அனிமல்ஸ் எல்லாமே கிடைக்கும். இது கேட்டாங்க. நம்ம இந்த வாரம் இந்த வீக் பார்த்தீங்கன்னா நம்ம சன்கனூர் மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்துருக்கோம். மற்றபடி எல்லா ஸ்மால் கனூர்ஸ்லேருந்து எல்லா பேர்ட்ஸுமே கிடைக்கும். பெரிய சன்கனூர் எவ்வளோ ப்ரோ? நம்ம கிட்ட சிக்ஸு பார்த்தீங்கன்னா 6000லேருந்து இருக்குது. அதுலேயே எல்லோ டாமினா 6500, 7000 அந்த மாதிரி இருக்குது. பெரிய பேர்டு பெருசுனா அடல்ட்டு பார்த்தீங்கன்னா பேர் வந்து 25,000 வருது. செக்கு வந்து 6000. ஆமாம், 6000. Feel uninvited, left home in West LA, I'm not excited, so uninspired, on my way to play the bay while you're alone. Girls of wonder, she loves me as she needs to know I love her. I wonder if we'll make it through this summer. Just wanna touch like back to when we were younger. Yeah. Why don't you love me like me? நான் உங்கள் பேர் என்ன? பேர் சீனிவாசன். சீனிவாசனா? சரி, என்னென்ன சேல் பண்ணுறீங்க? சேவல், பல்லாவர் சந்தையில் கடை போடுவோம். இரும்பு சாமான், தோசை கடை. ஃப்ரைடே பல்லாவரம் சந்தையிலையும் கடை போடுவீங்க? பல்லாவர் தான் வீடு. ஓகே, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். ஃபோன் நம்பர் எடுத்து தான் சொல்லு. அப்புறம் நேர்லேயே வந்து உங்ககிட்ட வர சொல்லுங்கள். புரியல? நேரில் கஸ்டமர் யாராச்சும் பார்த்து வந்தாங்கன்னா உங்ககிட்ட வர சொல்லுங்கள். நீங்கள் என்ன ப்ரைஸில் பண்ணி தரீங்கன்னு சொல்லுங்கள். அப்படியா? கேளுங்க, எவ்வளோ தரீங்க? சரி, 5000. எந்த ப்ரைஸ்லேருந்து நான் இருக்குது உங்ககிட்ட? இது பயலைன் சேவல், மதுரை சேவல் நல்லா இருக்கும். எந்த ப்ரைஸ்லேருந்து இருக்குது? 3000 ரூபாயிலேருந்து இருக்கா, இல்லை 5000? அந்த ஃபைனல் 4000 ரூபா. ஃபைனல் 4000 ரூபாய்க்கு நீங்கள் பண்ணி தரீங்க? ஓகே ஓகேண்ணா. சைடுக்கு சண்டைண்ணா, சைடுக்கு சண்டை. உங்கள் பேர் என்ன? வின்சென்ட். எங்க? வின்சென்ட்டியா? வின்சென்ட். சரி சரி, எங்க ஷாப் வச்சிருக்கீங்களா? சரி, எவ்வளோ ஆடு? எவ்வளோ? 2 ஆடு? 7,000 ரூபா. 2 ஜோடி ஆடு 7,000 ரூபாய். சரி, என்ன சேல் பண்றீங்க? கோழி விற்பேன், ஆடு விற்பேன். எவ்வளோ இருந்து? கம்மி பிரைஸ்ல இருந்து அதிகம் பிரைஸ் எவ்வளோ இருக்கும் பட்ஜெட்? 1000 ரூபாய் விற்பேன், 1500 ரூபாய் விற்பேன். ஃபோன் நம்பர் இருக்கா? ஃபோன் நம்பர் சொல்லுங்க. 91466156. ஓகே. சாமா இரும் சாமான அடிப்பா, அது காட்டுப்பா, அது சொல்லுப்பா. சொன்னா வரையா இதுல உன் நம்பர் கொடுத்துறல, சொல்லு. ஃபோன் பண்ண பின்னில்ல 2500 சொல்லுப்பா. இது சொல்லு. சாமா யாபாரி துனியா பார் பண்ண ஃபோன் பண்ணுவாங்கயா. Artificial love, we just make it up, 'cause reality will never be good enough. And even if it was, we just mess it up, 'cause we already lost.
addicted to the rush. I never meant to fall. All I wanted was a touch of artificial love. We just make it up, 'cause reality will never be good enough. And even if it was, we just mess it up. Artificial love. 7101904882. ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோண்ணா? எவ்வளோ விற்கிறீங்க? 1000 ரூபாய் ஸ்டார்டிங் ப்ரைஸ். 1000 ரூபாய். We just make it up, 'cause reality will never be good enough. And even if it was, we just mess it up. 'Cause we already lost, addicted to the rush. I never meant to fall. All I want. விடு, நான் உங்க ரேட்டு நான் சொல்லிடுறேன். ஒரு வீடியோக்கு 200 ரூபா வாங்குவாங்க. உனக்கு வீடியோ கொடுத்துருங்க. நான் உங்கள் பேருண்ணா? என் பேர் சஞ்சய் ப்ரோ. சஞ்சய். எங்கே ஃபார்ம் வச்சுருக்கீங்களா? எங்கே வச்சுருக்கீங்க? பழையனர். ஓகே, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களேன். 9176158369. ஓகே, எல்லாமே டேம்டு பேர்டா? ஆமாம், காக்டெயில். என்னென்ன காக்டெயில் இருக்குன்னு சொல்கிறீங்களா? லுட்டினோ கிரே இருக்குது, பைட் இருக்குது, அல்பினோ இருக்குது, எல்லா வெரைட்டியுமே இருக்குது காக்டெயிலில். அப்புறம் ஆப்ரிக்கன் வச்சுருக்கோம். எவ்வளோ நான் ஸ்டார்டிங் ப்ரைஸில் வச்சுருக்கீங்க? 1500 ரூபாயிலேருந்து இருக்குது. 1500 ரூபாயிலேருந்து வச்சுருக்கீங்களா? ஓகே. எல்லாம் கையிலே பிடிச்சி வளர்க்குற மாதிரி தானே? டேம்டு பேர்டு தான். கஸ்டமருக்கு ஏதாச்சும் வந்தாங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தரீங்களா? கண்டிப்பாக பண்ணி தரேன். கண்டிப்பாக வருவாங்கண்ணா? கண்டிப்பாக பண்ணி தரேன். என்ன ஃபுட்டு தரீங்க? நம்ம ரெகுலர் தானா, தெனை, மிக்சட் சீடு, சூரியகாந்தி ஏதாவது தருவோம். அதுவே சாப்பிடுவோம். அதுவே சாப்பிடுவோம். நம்மள எதுவுமே ஹேண்ட் பிடிங்க, எல்லாமே செல்ஃப் பிடிங்கில் தான் தரும். ஹேண்ட் பிடிங் கேட்டாங்கன்னா ஹேண்ட் பிடிங் அரேஞ்ச் பண்ணி தருவோம். இல்லை செல்ஃப் தான், அதே சாப்பிடுவோம். அதே சாப்பிடுவோம். We were playing with fire. Everything turned to dust. When we aimed to fly higher, we got lost and dragged each other down. We kept running from the shadows in the night, realizing it was not worth the fight. Moving on alone was what felt right, 'cause we were never meant to be. Dum dum da dum day, dum dum da dum day. விஜய் டிவி. சொல்லு ப்ரோ, உங்கள் பேர் என்ன ப்ரோ? என் பேர் சரத்ண்ணா. சரதா. எங்கே வச்சுருக்கீங்க? நான் கைரளி வச்சுருக்கேன்னா எல்லா சிக்ஸை டே ஓல்டு ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கேன். எங்க ஃபார்ம் பேர் வந்து எஸ்கேஎஸ் ஃபார்ம் வச்சுருக்கீங்களா? மீஞ்சூரில் இருக்கு. மீஞ்சூரில் இருக்கா? ஓகே. எஸ்கேஎஸ் பவுல்ட்ரி ஃபார்ம்ண்ணா. ஓகே, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். 8939792774. கஸ்டமருக்கு என்ன ப்ரைஸ் நான் பண்ணி தரீங்க? ஆனால் அன்றைய மார்க்கெட் ரேஞ்சு தானுங்கண்ணா. இன்னைக்கு மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 25 ரூபா போயிட்டு இருக்கேங்கண்ணா. கைரளி 25 ரூபா போயிட்டு. ஆமாம், 25 ரூபா. 4 பீஸ் சொன்னீங்களே, எவ்வளோ அது? ஆமாம், 4 பீஸ் 100 ரூபாய்க்கு சேல் பண்ணுவாங்க. 100 ரூபாய். இதே ரேட்டு தான்? ஆமாம், இதே ரேட்டு வந்து இந்த மாதத்துக்கு வாரம் ரேட்டு சேஞ்ச் ஆகும். மார்க்கெட் ரேட்டு சேஞ்ச் ஆகும். அப்போ கஸ்டமர் வந்து ஃபோன் பண்ணியே நீங்கள் சொல்லிடுவீங்க, ரேட்டு சொல்லிடுவீங்க? ஆமாங்கண்ணா. நீங்கள் வந்து கால் பண்ணீங்களா இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணீங்கனாலும் அன்றைய ரேட் என்னன்ட்டு அனுப்பிச்சி விட்ருவோங்கண்ணா. ஆல் ஓவர் தமிழ்நாடு டெலிவரி பாசிபிள். கஸ்டமர் கேட்டு வராங்களே, இந்த வீடியோவில் வந்து நீங்கள் இவ்வளோ சொன்னீங்களே, இப்போ என்னன்னு சொல்கிறீங்க, இந்த ரேட்டு சொல்கிறீங்களே, அதுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அதுக்கு வந்து மார்க்கெட்டு தானுங்கண்ணா. ரெகுலராக மார்க்கெட் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி முட்டை ரேட் எப்படி ஏறி இறங்குதுங்களோ அதுக்கு பொறுத்து கொஞ்சம் விலை ஏறி இறங்கும். மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? என்னென்ன சொல்கிறது, பொருளுக்கு ஏற்ற அமௌண்ட் கிடைக்கும். நம்ம 25 ரூபாய்க்கு வாங்கினோம்னா அந்த குவாலிட்டி இருக்கும். 50 ரூபாய்க்கு வாங்கினோம்னா அதுக்கேற்ற குவாலிட்டி இருக்கும். ரொம்ப குவாலிட்டி எதிர்பார்க்கக்கூடாது. கம்மி ரேட்டு வாரம் ரேட் சேஞ்ச் ஆகும். ஆமாம், கண்டிப்பாக ரேட்டு சேஞ்ச் ஆகும். ஓகே, கஸ்டமர் தான் பெஸ்ட் ப்ரைஸே பண்ணி தரீங்க? பண்ணி தரலாம் கண்டிப்பாக. ஓகேங்களா? தேங்க்யூ. எப்போ போடுங்க? டிவி இல்லைக்கா.
சும்மா எடுக்கிறாங்க உன்னை போட்டு சொல்லிட்டேன் கவர் போட்டோ. உங்க பேருடா? உங்க பேரு? என் பேர் ரஹீம். ரஹீமா? ரஹீம் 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 ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். நானும் ஓகே ஓகேண்ணா. ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன எதுலேருந்து இது இருக்குது? வந்து நாட்டு வாத்து பேர் 400 ரூபாய் தரோம். பேர் 400 ரூபாய். சரிண்ணா. சரிங்களா? வான்கோழி பேர் 3000 ரூபாய் தரோம். 3000 ரூபாவாண்ணா பேரா? நாட்டுக்கோழிலாம் 600 ரூபாய். ஓகே ஓகே. கான்டாக்ட் பண்ணலாம். ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். ஃபோன் நம்பர் 9962477208. தேங்க்யூ மேம். வாண்ணா முயல் ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோண்ணா? யாரு ஓனர் வராரு? ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஓனர் வராரு. ஓனரா? இல்லை ஓனர் வராரு. என்ன ஓனர் வராரு? பேர் விஜயபாலன். விஜயபாலன். பாலன். சரி உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். 8438382422. எவ்வளோண்ணா ஸ்டார்டிங் ப்ரைஸ்? ஸ்டார்டிங் ப்ரைஸ் 400 ரூபாயிலேருந்து இருக்குது. 400 பேர் 400 ரூபா. பேர் 400. ஆமாம். 500 ரூபா இருக்குது. பெரிய சைஸ்னால் ஒரு பீஸ் வந்து 600 ரூபாயில் இருக்குது, 500 ரூபாயில் இருக்குது. எப்பயுமே சண்டே மார்க்கெட் தானே? சண்டே மார்க்கெட் வச்சு வச்சிருக்கீங்களா? இல்லை ஃபார்ம் வச்சுருக்கீங்க? ஃபார்ம் அம்பத்தூரில் ஃபார்ம் வச்சு. அம்பத்தூர்ல. சரி கஸ்டமர் தான் பெஸ்ட் ப்ரைஸே பண்ணி தருவீங்களா? கண்டிப்பாக. தேங்க்யூ. உங்கள் பேர் என்ன? தினேஷ். என்ன பண்ணுறீங்க? என்ன கோழி விற்கிறீங்க? நாட்டுக்கோழி. நாட்டுக்கோழியா? ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து எண்டிங் ப்ரைஸ் வரைக்கும் என்ன ப்ரைஸில் விற்கிறீங்க? 300 ரூபாயிலேருந்து 1500 ரூபாய் வரை இருக்குது. 300 ரூபாயிலேருந்து 1500 ரூபாயில இருக்குது. சரிங்களா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். 8778443266. கஸ்டமர் வந்தாங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸ்லேயே பண்ணி தரீங்களா? சரி இதை பற்றி சொல்லுங்கள். என்ன கோழி இதுவா? கதரு. கதரு. எவ்வளோ சொல்கிறது? இது ஒரு 700 ரூபா 800 ரூபா வரும். 700 ரூபாய் 800 ரூபா வரும். கஸ்டமர்ஸ் நேர்லேயே வந்தால் பார்த்து பேசிட்டாங்க நீங்கள். சரிண்ணா. அண்ணா கிட்ட கோழியோட விவரம் எல்லாம் சொல்கிறேன். உங்கள் பேர் என்னண்ணா? என் பேர் விஜய் சங்கர்ண்ணா. சங்கரா? எங்கேயாச்சும் ஃபார்ம் வச்சுருக்கீங்களா? கோழி ஃபார்ம் வச்சுருக்கீங்களா? வீட்டிலேருந்தே பண்ணுறீங்க? வீட்டிலேருந்தே பண்ணுறேன். வீட்டிலேருந்து பண்ணுறீங்க. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். 8870 193131 3131. என்ன கோழிண்ணா இது? இது வந்து துமுர் பிலா. எவ்வளோக்கு விற்கிறீங்க? 2000 ரூபாய்க்கு விற்கிறேன். கஸ்டமர் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸே பண்ணி தரீங்களா? ஆமாம் கன்ஃபார்ம். ஓகே. ஜெய் சாதிக். யூடியூப்ல போட அவங்க சேவலை காட்டு. இந்த சேவலை போடு. இந்த சேவலாம் போடு. பயங்கரமாக இருக்கும். எவ்வளோண்ணா சேவல்? சேவல் பொட்டை மாதிரி 3 ரூபா. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். 8925284570. எங்கே வச்சுருக்கீங்க? ஃபார்ம் புளியாந்தோப்பு. புளியாந்தோப்பா? ஆமாம். ஃபார்ம்லாம் இல்லை. ஃபார்ம்லாம் இல்லை. ஓனராக இது பண்ணுறீங்க வீட்லேயே தானா? ஓகே. வாங்கோலி எவ்வளோயா? Taking shots at the enemy. I'm gonna make it to the top, leave a legacy. If
If I got something to say, you better let me speak. Turn it up a new degree, bitch, you ain't seen anything. I pop off with the new rock, electronic, blow the sonic groove up. I'm too honest when I take a few shots. They're too toxic, need to take a new song. You cannot save me, 'cause I don't need saving. It's everything I've been chasing, all here for the taking. Don't wanna test your luck with me, I think I've had it.